ரைட் இப்போ என்னண்டா இன்றைக்கி வந்து பைக் எல்லாம் இல்லை. இன்றைக்கு எங்கள் டீமோடு சேர்ந்து போகிறபடியாக நாங்கள் ட்ரெயினில் தான் போகிறோன்னு சொல்லிட்டோம். ஏண்டா இலங்கையிலே வடிவான ரயில் பயணம் வந்து பதுளை டு கொழும்பு, அதாவது பதுளை டு கண்டிவட்டும் இனிலேருந்து ஒரு நல்ல வியூ பாயிண்டோட பாருங்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய இடம் தான் இது. ஸோ இன்றைக்கி நாங்கள் ஆல்ரெடி போயிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி என்ன ரயில் பயணத்தை காட்டுறோம், அதோடு இன்றைக்கு போகிற இடத்தையும் காட்டுறோம். இப்போ கிட்டத்தட்ட நடந்து போய் கொண்டு போகிறது தான் ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோட் உண்டு. இது எங்களோட பாலம், பதில் கிடக்கிற பாலம் உண்டு. போய் கொண்டு போகிறோம். போயிட்டு என்ன சொல்கிறோம், வந்துட்டோம். நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இதுக்கெல்லாம் வந்து திரும்பினா ரயில்வே ஸ்டேஷன், எங்களோட பதில் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி சிரமமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் பதில் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ பதில் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு, டிக்கெட்டும் எடுத்தாச்சு. ஸோ வலிக்கிட்ட போகிறோம். வலிக்கிட்டே என்ன மாதிரி சொல்கிறோம். இப்போ உள்ள வந்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷன், பதில் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரெயின் போகுது எப்படி நினைஞ்சு பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து உள்ளுக்கு இருக்கிறது. ஸோ ரெயின் மூவ் பண்ணுறதை வந்து நாங்கள் உள்ளால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு ஐ திங்க் புக் பண்ணி தான் போகணும் போல இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வியூவை ரெயின் மூவ் பண்ணுற வியூவை அப்படியே பார்த்து கொண்டு வரலாம். இதில் இருந்து ஃபைனலி வந்து சேர்ந்தாச்சு, ரெயினை பிடிச்சாச்சு. வலிக்கிட்டு அதான் போகிறது. நைஸ் நைஸ். Real YouTube करेंगे। आईडी कौन है? YouTube आईडी है। ब्लॉग तो मैंने जान मैनाश सब्सक्राइब करा। सब्सक्राइब करना नहीं वाला काटियो यारी रेडी। हाय ब्रो एको बरो ये ना दे मैं गणित रखा काटियो வலிக்கிட்டாச்சு, ரயிலில் ஏறியாச்சு. கேர்ள் யூடியூபர் ஸ்டார்ட் பண்ணிட்டா வீடியோவை. அவன் நினைக்குங்க வார்த்தையில Hi guys, welcome back to my channel. Hari dah na ada. Untuk dah na. Enggak, dia. Akkalani di muka kian dan main akkalani muka kian dan be. Ayo mang kamu karena kau foto aja ada emosi oke mas. Oh sorry. Tahu enggak? Hai. Padang ngerang. Ini mau dabut. Yang mana? Nama tanda yun. Aneh.
අපි බදුල්ල ස්ටේෂන් එකට ඇවිල්ලා ඉන්නේ. බදුල්ල ස්ටේෂන් එකට ඇවිල්ලා දැන් අපි බණ්ඩාරවැලි ස්ටේෂන් යනවා. බණ්ඩාරවැලි ස්ටේෂන් එකට ගිහිල්ලා තමයි අපි வியூ பாயிண்ட் එකට යන්න බලාපොරොත්තු වෙන්නේ. என்னடா நாங்கள் வந்து நிற்கிறோம் என்னடா பதுல்ல ஸ்டேஷனில் வந்து நிற்கிறேன். இப்போ என்னடா நாங்கள் வந்து வலிக்கிட்டு இருக்கிறோம். ஜுனியிலேருந்து வந்து பஸ் எடுத்து வந்து பன்சலை விகாரக்கோடி அடியில் இறங்கி அங்கேருந்து உள்ளுக்கு ஒரு வித்தின் ஒரு 900 மீட்டர் வரும் உள்ளுக்கு வந்திருக்கிறோம். இப்போ உள்ளுக்குள்ளேருந்து இப்போ ரெயின் வந்து ஏறிட்டோம். டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. ரெயினை போட்டு ரெயின் வலிக்கிறாங்க. கொஞ்சம் முன்னைக்கு லேட் ஆகுது என்னென்னு தெரியல. ஸோ வலிக்கிட்டு போயிட்டு இங்கேருந்து பண்டாரப்பட்டம் இருக்கிற வியூ, அதாவது ட்ரெயின் வியூவில் காட்டுறோம். அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வியூ பாயிண்ட்டு போகிறோம். அங்கே போயிட்டு அந்த வியூவை காட்டுறோம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருக்கிறாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பார்ப்போமா. இப்போ வந்து ட்ரெயின் வந்து வலிக்கிட்டு மதுரை ஸ்டேஷன்லேருந்து விடைபெறுகிறது ட்ரெயின். போகிற ரெயின் வியூ வீடியோஸ் இன்னைக்கு வந்துட்டே இருக்கும். ட்ரெயின் போகிற போக்கில் வீடியோ வந்துட்டே இருக்குமா. நிதினு ஏன் நிதினே கொடியெல்லாம் இருக்கிறாங்க. பதுளையிலேருந்து வெளிக்கிட்டு முதலாவது ஸ்டேஷன் வந்துட்டோம். ஆலி இல்லை வந்தாச்சு. தான் பதுளையிலேருந்து வெளிக்கிட்டு வர முதலாவது ஸ்டேஷன். ட்ரெயின் வந்து முதலாவதாக நிற்கிற இடம் வந்து இதுதான். ரைட், இப்போ இங்கே வந்தாச்சு. வெள்ளைக்கார கொட்டி அளிக்குது, அதில் ஏற்றி கொண்டு வலிக்கிற போது இதனால மெயின் ரோட் போகுது. சரியா, தலைமையின் போகுது. நாங்கள் ரயிலில் வந்து இதால் போவோம். மெயின் பைக்கில் காரில் வந்தால் கீழே ரோட். அப்போ நான் காட்டினதெல்லாம் போவோம். சின்ன பாலம் மட்டும். இதுதான் வந்து 2வது ஸ்டேஷன். பாலிருந்து வலிக்கிட்டு 2வது ஸ்டேஷன் இது. ஹலோ ப்ரோ. ஹாய் ப்ரோ. உங்கள்கிட்ட தான் வைக்கணும். இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஸ்பெஷல் என்னண்டா, ட்ரெயின் வந்து அது கீழால வந்து சுற்றி எப்படி மேலால வந்து இந்த வரும். ஏன் அப்படியே கட்டிங்கன்னா இல்லையா? போட்டு அதேங்க Yaso.
Come, Adlan. Okay. Ella station mandante. This Ella. Hi. Hi. அதுல ஒரு ஓட்டப்போல் தெரியுது, உங்களுக்கு தெரியுதோ தெரியாது? ஜூம் பண்ணி அடிடா. பத்தி ஓட்டப்போல் ஆ கத்தி ராவணாங்க நானா ராவணனே மே வயல் நல்ல வடிவான வீடு, இதால ட்ரெயின் டிராவல். கோவில் ரைட் வந்தாச்சு பண்டாரவள ஸ்டேஷன். கட்டி வைக்கமா கட்டி டேய் அது ஒரு இன்னும் பாய் அல்லி பாய் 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 பாய். இப்போ வந்து பண்டாரவள ஸ்டேஷன். பண்டாரில் வந்து இறங்கிட்டோம். अरे बाय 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 की वीडियो बाय அரசமா ரைட். இப்போ வந்து நாங்கள் வந்துட்டோம் பண்டாரவளைக்கு. ஸோ ஃபைட்டு என்ன மாதிரி பார்த்துட்டு சொல்கிறோம் சரியா? Hi Monori. Any reaction? Oh. Huh? Adira. Mari vaya. Me බලන්න ලස්සන වීඩියෝ. தமிழ் கோவில் பண்டாராவில் வந்து இறங்கினோன்னு வெளிக்கிட்டு வெளியில் வரவே ஒரு தமிழ் கல்ச்சர் கோவில் திருவிழா. அதில் காவடி எடுத்துக்கொண்டு போகிறோம். நம்ம அதை பார்க்குறதுக்கு நினைக்கிறோம்.
முருகன். மயிலாட்டம். Yaso aye. Eno aත් එක්ක selfie එකක් ගන්න මේ ගල්ලලා. ரைட், இப்போ வந்து சாப்பிட்டாச்சு வந்தாச்சு. இப்போ வந்து பிக்மி போட்டுறாங்க. பிக்மி வந்து 15 பேர் போகிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டா போல். இப்போ கேன்சல் பண்ணி போட்டு பஸ்ஸை பார்த்துருக்குறோம். ஸோ பஸ் இருந்தால் பஸ்ஸில் போகலாம், இல்லாட்டிக்கு நடந்து போகலாம். இதுலேருந்து 3.2 கிலோமீட்டர்ஸ். ஸோ ரைட், பஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பஸ்ஸில் போகலாமா? ஸோ இந்த பஸ்ஸில் போவோமே வலிக்கிட்டான். பஸ்ஸில் வலிக்கிட்டோம் கோசல சரியாச்சு. பஸ் எடுத்துட்டோம். பஸ் எடுக்க போகிறோம். போயிட்டு இறங்கிட்டு நான் சொல்கிறேன். வீடியோ கரெக்டாக வீடியோ கரெக்டாக මාධවීව උපාධාන අකුරු සම්ප්‍රදායයේ අපේ මොනවාද දුක්ඛ දායකයක් වෙනවා මාධවී දුක්ඛ දායකය යකෝ පෙන් ඩ්‍රයිව් එකක් දුන්නේ හායි රත්තරන් යාළුවේ. ඔයාලා කොහෙද යන්නේ? කොහෙද යන්නේ? මම යනවා. කොහෙද යන්නේ? මේ ඉන්නේ දර්ශි. එයා ඇවිල්ලා අපේ උදේ හැරෙව්වා කොහෙද යන්න මම නැගිටලා ආවා. එයා තමයි යනවත් දන්නේ. එයා තමයි 100 හර්ඩල් එක කරන්නේ අපේ. ඒතර මේ ඉන්නේ අපේ දුර දුවන බස්. නම මොකක්ද අයියේ? එයා ඇවිල්ලා අපේ දුර දුවන බස් එක. එතන මේ ඉන්නේ අපේ ටීම් එකේ කොටම ළමයා. කොටම ළමයා. ඔයාගේ වෙන්නේ මොකද්ද ළමයා? මං වෙන්නේ. එතන මේ ඉන්නේ මාධවියට ලස්සන සින්දු කියන්න පුළුවන්. මේ ඉන්නේ අපේ ගමේ අක්කා කෙනෙක්. එතන මේ ඉන්නේ අපේ කවුද? කවුරුත් නැහැ. මේ තමයි ඕපුණානේ ඔය ආවා විතරයි. ඒ තරම් සෙන්සර්. என்னடா வந்துட்டோம். வந்தாச்சு. இப்போ போய் கொண்டுக்கிறோம் எல்லாரும். போயிட்டு என்ன வேணும் சொல்கிறோம். Say something, Ashwarya. How was the day? ஐயோ போரிங். What?
No guys, it's not Train travel boring. 3 hours. Ito pa sa bus. Ano naman binali? This side. Ito pa sa pahin niya naman kilometer. 1.2 3. Rasa na. Hindi ka ito ba? Photos so Kaya mamukot na yan eh. yeah, මං ගත්ත රැන්ඩම් තුනක්. It Both photos. as a video? Both. ඔනේ piece එක කනේ. මෙතනින් යනවා බස් එකක් යනවා. Girl YouTuber. Hi. අපි මේ අසාධාරණයකට විරුද්ධව කතා කරනවා. You going to Porawagala Viewpoint. Porawagala යනවා තාම නැහැ. இதால வந்து இப்படி வந்து இதால் ஒரு விகாரி இருக்குது அதால் போகாமல் இந்த ரோட்டால் போனால் சரி எல்லோரும் முன்னுக்கு போயிட்டானுங்க 15 பேர் வந்து நாங்கள் நைட்டுக்கு போகிறதுக்கு வேண்டி இருக்கிறோம் ஸோ எவ்வளோத்துக்கு சக்ஸஸ் ஆகுது தெரியல பார்ப்போமா டைம் இல்லை இங்கே அந்த போல் ரோட்டு கரையை போகணும் எவ்வளோ வடிவான பூ வெள்ளை பூ சரியான வெள்ளை பூ நல்லா இருக்குது வந்துட்டோம் இப்போ எங்கே வந்துருக்குறோம்டா ஃபைனலாக வந்து சேர்ந்தாச்சு நம்மளோட வியூ பாயிண்ட் இது இடம் தான் வியூ பாயிண்ட் என்ட்ரன்ஸ் இந்த என்ட்ரன்ஸில் ஒரு 100 ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும் ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு இப்படி உள்ளுக்கு போனால் வியூ பாயிண்ட்டை பார்த்து ரசிக்கலாம் இப்போ வந்தாச்சு போய் பார்க்க முடியும் கோசல මේක විතරයි මුළු ජීවිතේ. பெரி අපියාව ෆයිනලි අපියා ඒක දෙන්නකෝ චුට්ටක් අයියේ අද කවුරුත් නැහැ this is my this is for you this is for my subscribers ඕක කොහම යාපන් මා ලස්සනයි යකෝ පුත්තලා this is for my subscribers குட்டி பண்ணி டேய் பண்ணி அதுக்குள்ள போடுறோம் அண்ணே அப்போ